எங்கள் வீட்டு தோட்டத்தில் எலுமிச்சை பழம்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அதை தான் அறுவடை பண்ண போகிறோம். ஸோ அறுவடை பண்ணிக்கிட்டே நம்ம இந்த எலுமிச்சை மரம் எப்படி இந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ எலுமிச்சை மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எப்படி வந்துச்சுன்னு நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட இது 3 வருஷத்துக்கு மேலே இருக்கிற வந்து ஒரு எலுமிச்சை மரம். இது நிறைய தொட்டிகள் மாற்றியாச்சு, நிறைய விஷயத்த கடந்து வந்த ஒரு மரம் தான் இது. இது எப்படி ப்ரூன் பண்ணியிருக்கேன், எப்படி நான் வந்து இதில் அறுவடை எடுத்திருக்கேன், என்னென்ன மண்கலவை பயன்படுத்தியிருக்கேன், எல்லாமே வந்து உங்களுக்கு நான் நிறையவே ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்த்தினா எல்லா வீடியோக்குள்ளேயும் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள். எப்படி விதையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை வந்து வளர்க்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். அண்டு எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓரளவுக்கு நல்ல ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறையா அறுவடை பண்ணிட்டோம். லாக்டவுன் டைமில் வந்து எலுமிச்சை பழம் அந்தளவுக்கு கிடைக்காததுனாலையும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்ததுனாலையும் வீட்டிலே இருக்கேங்கிறதுனாலையும் பச்சை கலர்லேயே சிலதெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து அறுவடை பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பச்சை கலர்லேயே நீங்கள் வந்து அது யூஸ் பண்ணலாம். என்ன ஜூஸ் கொஞ்சம் கம்மியாக வரும் பச்சை கலரில் இருக்கும்போது, உங்களுக்கு பழுத்ததுக்கப்புறம் ஜூஸ் கொஞ்சம் நல்லா வரும். ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். ஆர்கானிக்காக வீட்டிலே க்ரோ ஆகிற, நம்ம கண் முன்னாடியே க்ரோ ஆகிற ஒரு எலுமிச்சை மரம். ஸோ அதை விட வேறு என்ன வேணும்? ஸோ இதை பார்த்திங்கன்னா நிறைய தொட்டிகள் மாற்றிருக்கோம். இந்த தொட்டி தான் ரீசெண்டாக மாற்றினது. இது மாற்றினது கூட எப்படின்ட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் வெர்ஷனில் நான் போட்டிருப்பேன். ஸோ அதுவே கொஞ்சம் டஃப் தான். அதில் வந்து ஸ்பீடப் பண்ணி அப்படி இப்படி போட்டேன். அதை மாற்றுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது போயிடுச்சு அப்படின்னா இதை சேஞ்ச் பண்ணுறது, இதை பராமரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குது. அதாவது தொட்டி மாற்றும் போது சொல்கிறேன். மற்றபடியெல்லாம் வந்து இட்ஸ் குட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலரில் மாறி இருக்குது. சில பழங்கள்லாம் வெடிச்சும் போயிடுச்சு. ரொம்ப வெயிட் பண்ணிட்டேன்னு தோணுது. சிலதெல்லாம் காஞ்சுமே போச்சு, காஞ்சு போய் கீழே கொட்டுற மாதிரி கூட ஆச்சு. சிலதை பார்க்கல, ஆக்சுவலி அந்தளவுக்கு கவனிக்கல. அது இலைக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் அந்தளவுக்கு அது சரியாக கவனிக்காததுனால அதுவும் வேஸ்ட்டாக போச்சு. எலுமிச்சை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பழைய வீடியோக்கள்லாம் நான் பார்க்கும்போது கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிற விஷயம், 5 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு வாட்டி கூட எனக்கு காய்க்கலை பூக்கலை அப்படின்ட்டு. நல்ல ஒரு பராமரிப்பு கொடுங்க. தொட்டியில் வச்சுருக்கீங்களா, மண்ணில் வச்சுருக்கீங்களா? ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, எனக்கு காய்க்கலை அப்படின்னா அது என்ன ரீசனாக இருக்குன்றதை நம்ம வந்து அது கரெக்டாக கெஸ் எல்லாம் பண்ண முடியாதுங்க. அதுக்கு வந்து காரணங்கள் நிறையா இருக்கலாம். வேர் சரியாக வராமல் இருக்கலாம், மில்லியன் காரணம் இருக்கும். அதை நம்ம வந்து எதுக்குன்னு நம்ம வந்து அதை என்ன சொல்கிறது, ஒரு ஜென்ரிக்காக அதை பார்க்காம அதை வந்து நம்ம வந்து என்ன ரீசன்றதெல்லாம் டக்குன்னு யாராலையும் சொல்லிட முடியாது. ஸோ ஒரு காரணம் என்னென்ன இருக்குங்கிறத நீங்களே வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தான் அந்த பிளான்ட் பக்கத்தில் இருக்கீங்க. நல்ல ஒரு ப்ராப்பர் சன்லைட் இருக்கா, நல்லா கரெக்டாக தண்ணி கொடுக்குறோமா, சத்து அதுக்கு கரெக்டாக இருக்கா, போய் சேருதா, கரெக்டான டைமுக்கு ப்ரூனிங் பண்ணுறோமா, கவாத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கவாத்து பண்ணுறோமா, ஏன்னா இந்த கவாத்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வளர்ச்சியை வந்து இன்டியூஸ் பண்ணும். எப்படி நம்ம ஹேர் கட் பண்ண நல்லா வளரும்பாங்க, அந்த மாதிரி தான் மரங்களும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண நல்லா வளரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ்லாம் விட்டு நல்லா வளர்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பராமரிப்புலாம் எதுவும் கொடுக்கறது கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி உரம் கொடுப்பேன். அதுவும் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாதுங்க. வெறும் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் தான் கொடுப்பேன். மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டூல் எடுத்துக்கோங்க. டூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசான் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டூல் எடுத்துகிட்டு நீங்கள் சும்மா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் அவங்களோட உரங்கள் நீங்கள் கொடுத்துருவாங்க, ஆர்கானிக்கான உரங்கள். இதேமாரி வருஷத்துக்கு ஒரு 2 வாட்டி வந்து இல்லை ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் நாங்கள் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுப்போம் எல்லா மரங்களுக்கும். வீட்டில் கீழே நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் கொடுக்கும்போது இதுவும் சேர்த்தே நாங்கள் கொடுப்போம். கடல் புண்ணாக்கும் ரொம்ப சீப் தான். கிலோவே 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா சம்திங் அந்த மாதிரி தான் வரும். அதுவும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் இருந்தாலே போதும் ஒரு செடிக்கு. அந்த மாதிரி கடலை புண்ணாக்கு கொடுக்குறது வந்து ஒரு வழக்கமாக இருக்குது. இதுதான் நாங்கள் வந்து இதுக்கு உரன்றது பெருசாக கொடுக்குறது. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பார்த்த ஒரு விஷயம். ஸோ எப்படி உங்களுக்கு நடக்குதுங்கிறத நீங்கள் ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதுதான் எனக்கு வந்து கிடைச்ச ஒரு சூப்பரான ஹார்வெஸ்ட். இதுவே எனக்கு போதுமானது இந்த செடிக்கு. இதே மாதிரி இன்னொரு செடி நான் வந்து இதிலே ப்ரொபகேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரொபகேட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வீடியோவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எப்படி நான் ப்ரொபகேட் பண்ணுறேன் அப்படின்றதையும் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.